ஹலோ டியர் ஸ்டூடெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம். தமிழகத்தில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாக நவம்பர் 1ஆம் தேதி நாளைக்கு 4 மாவட்டங்களுக்கு விடுமுறை அளித்து அதற்கான உத்தரவை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தற்போது கொடுத்திருக்காங்க. சென்னை முழுவதும் கடந்த 2 மணி நேரமாக பரவலாக கனமழை பெய்து வருகிறது. கூடுதல் விவரங்கள். மத்திய சென்னை பகுதியான தேனாம்பேட்டை எல்டாம் சாலையில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். சென்னை முழுவதுமாக சுமாராக 1.5 மணி நேரத்திற்கு, அதாவது மாலை ஒரு 6:30 மணிக்கு பெய்ய தொடங்கிய மழை மெல்ல மெல்ல நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு பெய்ய தொடங்கி இருக்கிறது. சென்னை முழுவதுமாக இந்த கனமழையானது இன்றும் நாளையும் இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறது வானிலை ஆய்வு மையம். அதன் தமிழகத்தில் கனமழை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய 4 மாவட்டங்களில் பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக அந்த 4 மாவட்ட பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து அதற்கான உத்தரவை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தற்போது கொடுத்துருக்காங்க. இப்போ நிறைய மாணவர்கள் கல்லூரிகளுக்கும் விடுமுறை இருக்குமான்னு கேட்குறாங்க. கனமழை தொடர்ந்து பெய்யக்கூடிய பட்சத்தில் அந்த 4 மாவட்ட இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இரவு வரைக்குமே மழை நீடிக்க வாய்ப்பு இருக்குன்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்துருக்கு. ஸோ நாளைக்கு கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுடைய அப்டேட்டை பார்த்துட்டு போங்க. அதோடு பிற மாவட்டங்கள்லையும் மழை பெய்து கொண்டிருந்தால் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஸ்கூல் காலேஜஸ் போகணும்னா அப்டேட்டை பார்த்துட்டு தயவுசெய்து ஸ்கூல் காலேஜஸ் போங்க. ஓகேங்களா? இப்போ வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. பல்வேறு அசம்பாவிதங்கள் இந்த மழை காலத்தில் நிகழ வாய்ப்புகள் இருக்குது. கேர்ஃபுல்லாக போயிட்டு கேர்ஃபுல்லாக வாங்க. இப்போதைக்கு நாளைக்கு விடுமுறை என்பது சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் 4 மாவட்டங்களுக்கு மட்டுமே. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்டுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ.